வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கவர்மெண்ட் கிரைண்டர் இது. ஸோ இந்த கிரைண்டர் ஒர்க் ஆகலை. அதாவது ஆன் பண்ணோம் அப்படின்னா மோட்ரு ரன் ஆகுது. பட் ஆனால் கிரைண்டர் ஓடலை. ஸோ அது என்ன தான் இந்த மாதிரி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்டர் ஃபால்ட் ஆனால் பேக் கவர் தான் முதல்ல ஓப்பன் பண்ணணும். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்க்ரூ கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா என்ன ஃபால்ட்டுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. மோட்ரு ரன் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக மோட்டரில் ஃபால்ட் இல்லை. பெல்ட்டு ஃபால்ட்டாக இருக்கலாம், பேரிங் ஃபால்ட்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஃபால்ட்டாக இருக்கலாம். ஆனால் சுத்தமாக ரன் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு ஒயரிங் ஃபால்ட்டாக இருக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ஸ்க்ரூ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த இது பற்றி ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு கிளிப் இருக்கும். இதை கழட்டி எடுத்துருங்க. கீழே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. அதை லேசாக கையாலே நம்ம ரிமூவ் பண்ணி ஈஸியாக எடுக்க முடியும். இதை எடுத்தால் தான் உங்களுக்கு மேல் கவர் நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். இப்போ மேலே உள்ள கவரை நம்ம எடுத்தாச்சு. கவர் எடுத்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேணால் மூவ் பண்ணி பார்ப்போம். இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மூவ் ஆகலை. அதாவது அந்த சக்கரம் சுழலவே இல்லை. இப்போ நம்ம மோட்டரை நான் போட்டு ஆன் பண்ணி காமிக்கிறேன். நான் சுவிட்ச் ஆன் பண்ணுற பாருங்கள். மோட்ரு மட்டும் நல்லா வேகமாக ஓடிட்டுருக்கு. ஆனால் அந்த பெல்ட்டெலாம் எதுவுமே சுற்றலை. பெல்ட்டு எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லை பாருங்கள் பெல்ட்டில். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கீழே பாருங்கள் மோட்ரு எவ்வளோ வேகத்தில் ஓடிட்டுருக்குன்னு பாருங்கள். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இல்லை பார்த்தீங்க அப்படின்னா மோட்ரு சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்படி மோட்ரு இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு பெல்ட்டு தான் தேய்மானம் ஆகும். ஸோ அந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா பெல்ட்டு ஃபுல்லாக தேஞ்சிடும். பெல்ட்டு பார்த்திங்க அப்படின்னா புதுசாக தான் இருக்குது. பெல்ட்டில் எந்த வித தேய்மானமும் இல்லை. இப்போ மோட்ரு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ப்ராப்ளம் எதுலன்னு பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேரிங்காக தான் இருக்கணும் இல்லையா? ஸோ இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கிறது. ஏன்னா நம்ம கழட்டுறதுக்கு முன்னாடி எதுவுமே நம்ம சொல்ல முடியாது பேரிங் ஃபால்ட்டா இல்லை மோட்ரு ஃபால்ட்டான்னு. இதை சுற்றி பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா மோட்ரு வேகமாக ஓடும்போது இதில் தான் பிரச்சனை. பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பேரிங்கில் தான் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 2 தடவை நம்ம பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கு. இந்த இடத்துல 4 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 4 ஸ்க்ரூவை நீங்கள் கழட்டி எடுத்துருங்க. ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் நமக்கு. நமக்கு மோட்ரு ஃபால்ட்டானால் தான் நம்ம கடைக்கு போகணும். பேரிங் நம்ம வீட்டிலே நம்ம பேரிங் ஈஸியாக மாற்றிடலாம். 4 ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துகிட்டு இதை அப்படியே தூக்கினீங்கன்னா வந்துடும். பெல்ட்டை கழட்டி விட்டுருங்க. ஸோ இந்த வீல் பார்த்திங்க அப்படின்னா எடுத்துங்க. இதை சுற்றி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொட்டேட்டே ஆகாது பாருங்கள். எந்த வித மூவ்மெண்ட்டுமே இருக்காது இதில். கீழே பிடிச்சிட்டு சுற்றி விட்டோன்னா நல்லா வேகமாக சுற்றணும். இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஷேக் இருக்குது பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்த மாதிரி இந்த பேரிங் வெளியில் எடுத்தாகணும். ஸோ இதுதான் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை, பேரிங் எடுக்கிறது. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பட் அதுலேயும் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி வச்சு ஒரு நல்ல சுற்றியில் வச்சு நீங்கள் தட்டினீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேக்கில் உள்ளது வந்துடும். பார்த்திங்க அப்படின்னா வந்துடுச்சு. இப்போ ஏன் இது உங்களுக்கு சரியாக ஒர்க் ஆகலை, இது ரொட்டேட் ஆகலைன்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த பேரிங் என்ன நிலமையில் இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம ஏற்கனவே மாற்றின வீடியோட போட்டிருக்கோம். அதில் பேரிங் புது பேரிங் போட்டிருப்போம். அந்த பேரிங் எந்த நிலமையில் இருக்குதுன்னு பாருங்கள். என்ன காரணம்னா தண்ணி உள்ளே போகிறது தான் முதல் ப்ராப்ளம். இது தண்ணி உள்ளே போயிட்டுனா அந்த பேரிங் சீக்கிரத்தில் வீணாக போய்டும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி உள்ளே போகாமல் பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி கிரைண்டர் யூஸ் பண்ணணும். அப்படியே யூஸ் பண்ணாமல் போட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே துருப்பிடிச்சு சுத்தமாக வீணாக போய்டும். இதை எப்படி கழட்டணுன்னா நம்ம இந்த மாதிரி ஆணியம் எடுத்துங்க.
ஆணி எடுத்துக்கிட்டு அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 ஹோல் கொடுத்துருக்காங்க. அந்த 2 ஹோல்லையும் மாற்றி மாற்றி சேமாக வந்து நீங்கள் வந்து அதை அடிச்சிங்கன்னா வந்து பேரிங் வந்து கொஞ்சம் கீழே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்துடும். ஒரேடியாக ஒரு பக்கம் அடிச்சிங்கன்னா வந்து பேரிங் மாறிடும், ஒரே மாதிரி இறங்கும். ஸோ 2 சைடையும் பார்த்திங்க அப்படின்னா வந்து சமமாக அடிக்கணும். சமமாக அந்த ஆணி வச்சு அடித்தா தான் உங்களுக்கு வந்து பேரிங் வந்து சேமாக வந்து இறங்கும். பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் இறங்கியிருக்கு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஸோ அந்த பேரிங் கழட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டமானது. ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இது பண்ணணும். இந்த மாதிரி ஆணி இருந்ததுனா தான் நம்மளால் கழட்ட முடியும். இல்லைனா வந்து அதை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அந்த பேரிங் வந்து வெளில எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதாவது உங்களுக்கு வந்து பேரிங் இந்த மாதிரி ஈஸியாக எடுக்க முறை ஏதாவது செஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்த்திங்க அப்படின்னா வந்து பேரிங் வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பேரிங் பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது பேரிங்கு. பேரிங் சைஸ் பார்த்திங்க அப்படின்னா வந்து 6004. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோவில் கூட கேட்டுட்டு இருந்தாங்க. தென் நம்ம பேரிங் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா வந்து இதோட தொடர்ச்சி பேரிங் வந்து எப்படி வந்து நம்ம வந்து புது பேரிங் வந்து எப்படி மாற்றுறது அப்படிங்கிறது நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.